என்னோட பேர் டாக்டர் ஐசா ஃபாத்திமா ஜாஸ்மின். நான் எம்டிஎஸ் ஆர்த்தோடான்டிக்ஸ் படிச்சிருக்கேன். நான் வேலை முடிச்சுட்டு வரும்போது என்கிட்ட வீட்டில் எக்ஸ்ட்ரா ஃபுட் இருக்கும் போது வேலை முடிச்சு வந்த பிறகு அதை தூக்கி கொண்டு போய் நான் யார்ட்டையாவது கொடுக்கணும்னு நினைப்பேன். எல்லாருக்குமே கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கு, ஆனால் எங்கே கொண்டு போய் கொடுக்கணுன்றது தான் தெரியல. அண்ட் ப்ளஸ் அதுக்கான நேரம் அவங்களுக்கு அந்த எஃபர்ட் போடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நாங்கள் வந்து ப்ராமினன்ட் பிளேசஸ்ல சிட்டிஸ்ல அங்கங்கே ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட் இருந்ததுன்னா நீங்க கொண்டு வந்து வைக்கலாம். நமக்கு வந்து இங்க ஒரு பிரிவினைலாம் இல்லை, இவங்க தான் எடுக்கணும் அவங்க தான் எடுக்கணும்னு கிடையாது. யாருக்கு வேணுமோ, பசியா இருக்கவங்க யார் வேணா வந்து திறந்து எடுத்துக்கலாம்ன்றதுதான் இந்த கான்செப்ட். இது சேரிட்டி பண்றதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்கு. நமக்குன்னு ஊர்ல ஒரு சில செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, இது இந்த வயசுல தான் பண்ணணும், இது அதுதான் பண்ணணும்னு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இதை யாருக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணா வேலைக்கு ஆகாது அப்படின்னு முடிவு பண்ணேன். நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், இது என்னோட பேபியா இங்க இருக்கும். குட்டி குழந்தை வந்து ஒரு டைம் இங்க லேஸ் சிப்ஸ் இருந்தது உள்ளுக்குள்ள. ஸோ அவங்க அந்த லேஸ் சிப்ஸ் எடுத்துட்டு போனாங்க. அந்த குழந்தைய பார்க்கும்போது வந்து ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிற குழந்தை மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் அப்ப கேட்டேன், நீங்க லேஸ் எடுத்திருக்கீங்களா, ஏதாவது காரணமா கரெக்டா இதை எடுத்திருக்கீங்களேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சு, இந்த பிளேவர் எங்கேயுமே கிடைக்காது ஆண்டி, ஸோ அதனால இதை எடுத்துக்கிட்டேன்னு. சரி ஓகேன்னு சொல்லி விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு அவங்க அம்மாவோட வந்து ஒரு 3 பாக்கெட் லேஸ் எடுத்து வச்சுட்டு போனாங்க. குட் ஹாப்பினஸ். ஸோ அந்த குழந்தைக்கும் தெரிஞ்சிருக்கு, நம்ம நீங்க எடுத்தா இன்னும் கொஞ்சம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி.